Hi friends, welcome to Tara Health Tip channel. ஸோ நம்ம சேனல் நெக்ஸ்ட் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்னீசிங் இன் ப்ரெக்னென்சி இது நார்மலாக இல்லை அப்நார்மலாக எதனால இந்த ப்ராப்ளம் வருது, நம்ம எப்போ டாக்டர் கன்சல்ட் பண்ணோம், ஸோ நம்ம என்ன ஹோம் ரெமெடி சாப்பிட்டு அதை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போனால். ஸோ ஸ்னீசிங் எதனால் வருது அப்படின்னா இது வந்து நிறையா ஸ்னீசிங் மட்டும் இல்லை, நிறைய ப்ராப்ளம்ஸ் ஹார்மோன்ஸ் சேஞ்சஸ்னால ஏர்லி ப்ரெக்னன்சியில் எல்லோரும் இதை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒன்று தான். இது எந்தவித பயமும் கிடையாது. ஸோ நிறைய பேருக்கு இந்த இஷ்யூஸ் இருக்கும். எனக்கு வந்து இந்த வறட்டிருமல் வரலை. என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன். த்ரூ அவுட் ப்ரெக்னென்சி எனக்கு வறட்டிரும்பலாக இருக்கும், கண்ட்ரோலே பண்ண முடியும். எனக்கு அப்டோமன் பெயின் இருக்கும் நிறையா. எனக்கு இரும்புறதுனால எனக்கு வந்து யூரின் கூட வந்துடும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஒரு பயப்பட வேண்டாம், அது வந்து ஒரு நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான். ஸோ உங்களுக்கு ஆஃப்டர் டெலிவரி அந்த ப்ராப்ளம் வராது. எனக்கு வந்து வறட்டிருமல் வரல, எனக்கு வந்து ப்ளீடிங் கம் ப்ராப்ளம் வந்துச்சு. ஒரு 6-7 மந்தில் ஸ்டார்ட் ஆச்சு. எனக்கு ப்ரெக்னென்சி நான் பாப்பா பிறந்து முடிகிற வரைக்கும் எனக்கு வந்து அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. ஸோ எது சாப்பிட்டாலுமே எனக்கு வந்து ப்ளட்டு வந்துடும் பல்லில். தூங்கி எழுந்துச்சி பார்த்தோன்னா வாய் ஃபுல்லாக ப்ளட்டாக இருக்கும். ஸோ அதில் எந்த ட்ரீட்மெண்ட்டும் நான் எடுக்கலை. ஸோ நான் இது வந்து நார்மலாக நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து சரியாக போயிடுச்சு. டெலிவரி ஆனதுக்கப்புறம் அப்படிப்பட்ட ப்ராப்ளமே வரல. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய மாற்றங்கள் உடம்புல ஏற்படுறதுனால இப்படிப்பட்ட ப்ராப்ளம்லாம் வரும்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து நார்மலாக நிறைய பேர் யோசிப்பாங்க, ஒரு வேளை எனக்கு மிஸ்கேரேஜ் ஆகிடுமோ, நான் நிறைய இரும்புறதுனால நிறையா அப்டோமனில் நிறைய ப்ரெஷர் போடுறேன், ஒரு வேளை அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குமோன்ட்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். அந்த மாதிரி எந்தவித ப்ராப்ளமும் நடக்காது. ஒரு வேளை உங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியல, அதனால் ஸ்னீசிங் வந்துக்கிட்டே இருக்குது, பெயினாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணலாம். ஒரு வேளை உங்களுக்கு ஏதாச்சும் ஃபீவர் இந்த மாதிரி ஃப்ளூ டிசீஸ் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா மேபி உங்கள் பேபி வந்து மிஸ்கேரேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா லோ வெயிட்டில் பிறக்கலாம், ப்ரீ மெச்சூர் பேபி சீக்கிரமாக பிறந்தாலும் இல்லை வெயிட் கம்மியாக பறக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் வரும். ஸோ நீங்கள் அதுக்கு பயப்பட வேணாம். ஸோ வறட்டிருமல் இருக்கிறவங்க எல்லாருக்கும் இப்படி நடக்குமா அப்படின்னு கிடையாது. ஒரு சிலருக்கு மேபி ஒரு 100%ல் ஒரு 90% நல்லா பேபி பறக்கலாம். ஒரு 10% உமன்ஸ்க்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் மிஸ்கேரேஜ் ப்ராப்ளம் நடக்கலாம். ஸோ எல்லாருக்கும் அப்படி நடக்கணும்னு நம்ம நினைக்கக்கூடாது இல்லையா? அது மாதிரி யாருக்கும் அது மாதிரி நடக்காது. ஸோ நீங்கள் அதை பற்றி நான் வரி பண்ணிக்க வேண்டாம். அதனால் ஸோ நான் வந்து சில ஹோம் ரெமெடிஸ் சொல்கிறேன். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நைட் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பால் எடுத்துக்கோங்க. பாலில் வந்து பெப்பர் போட்டு குடிக்கலாம். லைட்டாக பெப்பர் போட்டுக்கோங்க, லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, லைட்டாக சுகர். ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் பால் நல்லா போட்டுட்டு நல்லா டம்ளரில் ஆற்றி குடிங்க. ஸோ நல்லா கேட்கும். அதுமாதிரி கார்கிளிங் பண்ணலாம். அதே மாதிரி நிறைய பேர் ஆவி பிடிப்பாங்க இல்லையா? ஸோ நீங்கள் அதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிப்பாங்க. ரொம்ப நேரம் நீங்கள் அதை பண்ணாமல் நீங்கள் நார்மலாக கொஞ்ச நேரம் நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இஞ்சி இருக்கு இல்லையா, இஞ்சி டீ ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் லைட்டாக கொஞ்சம் தேன் கலந்து நல்லா தண்ணியை நல்லா இஞ்சியில் தட்டி போட்டு கொதிக்க வச்சு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து நீங்கள் 1/2 டம்ளர் வரையும் ஆகவே நல்லா சுண்டை வற்ற விட்டுட்டு அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கலாம். பூண்டு நல்லது. ஸோ இந்த த்ராட் இன்ஃபெக்ஷன் இருக்கறனால அவங்களுக்கு வந்து அந்த வறட்டிருமல் வரலாம். ஸோ இருமல் வரப்பெலாம் உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சுடுதண்ணி ஹாட் வாட்டராக குடிங்க. அந்த மாதிரி பூண்டு சம்மந்தப்பட்டதெல்லாம் சாப்பிடுங்க. பூண்டு வந்து சில பேர் சுட்டு சாப்பிடுங்க. ஸோ அடுப்பில் வந்து நான் ஒரு 4-5 பல் பூண்டு எடுத்துக்கோங்க, நல்லா சுட்டுருங்க. சுட்டுட்டு நல்லா அந்த தோலாக உரிச்சிட்டு நீங்கள் அதை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கிளாஸ் பால் குடிச்சிருங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணி பார்க்கும்போது இந்த பூண்டு ஸ்மெல் இருக்குது பார்த்திங்கன்னா, அது கூட அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வந்து சரி பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மிளகு சூப் ஒரு 4-5 மிளகு எடுத்துக்கோங்க, பூண்டு எடுத்துக்கோங்க, அப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா தட்டி போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டுட்டு நல்லா தண்ணியில் நல்லா சுண்டை காய்ச்சி அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சூப் மாதிரி நீங்கள் குடிச்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், எந்தவித பாதிப்பு பிரச்சனையும் வராது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா அது வந்து கண்டிப்பாக ஃபுல்லாக க்யூர் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு ஹார்மோன்ஸ் வந்து உங்கள் உடம்புல இருக்கிறதுனால ஓரளவு கண்ட்ரோல் பண்ணால் ஸோ உங்கள் டெலிவரி ஆனதுக்கப்புறம் இது அவங்கள விட்டு கம்ப்ளீட்டாக சரியாயிடும். ஸோ அதனால் நீங்கள் பயப்பட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் உங்களுக்கு பெரிய ஏதாவது இஷ்யூஸ் இருக்குன்னா மட்டும்தான் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணால், மற்றபடி நீங்கள் எந்தவித பாதிப்பும் உங்களுக்கு வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு உங்கள் பையனோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.